ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும். நம்ம இப்போ வந்துட்டு அம், பத்மா மாதாஜி வந்து இதில் உங்களுக்கு சேட்டில் இது ஷேர் பண்ணியிருக்காங்க. அட்டண்டன்ஸ் ஃபார்மு அது எல்லாரும் கொஞ்சம் கிளிக் பண்ணி ஃபில் பண்ணிடுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து 18 டேஸ் கிளாஸில் இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம். அதோட ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துடலாம். இந்த கிளாஸ் வந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் இருக்கும். சில சமயம் அதிகமாகவும் ஆகலாம். சரிங்களா? கரெக்ட்டா 1 ஹவர்ல நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோமான்னா, இன்னைக்கு நம்ம கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷன் பார்க்குறோம். அதனால என்ன ஆகும்? கொஞ்சம் அதிகமாகும். சரிங்களா? டைமு ஒரு 5 ஆர் 10 மினிட்ஸ். சில சமயம் சீக்கிரமாவே முடிஞ்சிரும். பட் ஆனா, டைம் வந்து 1 ஹவரு. ஆனா, அதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு 2:30க்கு லாகின் பண்ணீங்கன்னா, 1 ரவுண்ட் சாண்டிங், அப்புறம் ஒரு பஜன், அப்புறம் ஒரு ஸ்லோகம். இது நம்ம லேர்ன் பண்ணுவோம். 2:30க்கு லாகின் பண்ணணும். பண்ணீங்கன்னா, இதெல்லாம் லேர்ன் பண்ணிட்டு, அப்புறம் நம்ம கிளாஸ் வந்து 3:00 நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் பார்ப்போம். முக்கியமான விஷயங்கள் தான் பார்ப்போம். எல்லா ஸ்லோகமும் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம்னா முடியாது. ஏன்னா, சில சாப்டர்ஸ்ல அதிகமா ஸ்லோகம் இருக்கும். சில சாப்டர்ஸ்ல கம்மியா இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்டின்னா, அ நம்மளோட கிரந்தம் எல்லாமே கான்வர்சேஷன்ல இருக்கும். சரிங்களா? ஆ ஆ ஒருத்தவங்க கேள்வி கேட்க, ஒருத்தவங்க சொல்ல. இப்ப வந்து அர்ஜுனன் கொஸ்டின் கேட்பாங்க. பகவான் வந்து உபதேசம் குடுப்பாங்க. சரிங்களா? அந்த மாரி ஒரு உரையாடல் மாரி இருக்கும். அப்ப அந்த உரையாடலோட சார அம்சமா ஒரு ஓவர் வியூவா நம்மளுக்கு இந்த கிளாஸ் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்தது, டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா, நீங்க அவசியம் கேட்கணும். ஆம், கோர்ஸ் பத்தின டவுட்ஸு அ எப்படி இப்ப நம்ம வந்து குவிஸ் பண்ணுவோம். இப்ப இந்த லெவல் 1ல நம்ம பார்த்தோம்னா, 1 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ம் ஆ குவிஸஸ் அட்டெண்ட் பண்ணணும். ரொம்ப ஜாலியா இருக்கும். சரிங்களா? நம்மலாம் வந்துட்டு மறுபடியும் ஸ்கூல் கிட்ஸ் மாரி இருப்போம். ஹேப்பியா பண்ணணும். நம்ப என்ன லிசன் பண்ணோமோ அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும். அத வந்து நீங்க வந்து ஆன்சர் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் குடுப்பாங்க. அது மாரி அட்டெண்டன்ஸ் வந்து எல்லா நாளுமே இந்த கிளாஸ் இருக்கும். சாட்டர்டே, சண்டேவும் சேர்த்து இருக்கும். அதனால கன்டினியூஸா ஜாயின் பண்ணுங்க. சில சமயங்கள் ஏதாவது முடியல, இந்த டைம்ல 3 மணிக்கு முடியல அப்டின்னா, இப்ப பத்மா மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜிலாம் இருக்காங்க. அவங்ககிட்ட நீங்க சொன்னீங்கன்னா, அவங்க வந்து வேற டைம் உங்களுக்கு அலாட் பண்ணி குடுப்பாங்க. சரிங்களா? அந்த டைம்ல நீங்க அட்டெண்ட் பண்ணலாம். இல்ல ஒரு நாள்ல எந்த டைம்லயும் ஏன்னா 6 மணிக்கு, 3 மணிக்கு, 7 மணிக்கு, 9 மணிக்கு 4 அ கிளாஸஸ் இருக்கு. 4 டிஃபரெண்ட் டைமிங்ஸ்ல. 3 பிஎம்ல என்னால இன்னைக்கு அட்டெண்ட் பண்ண முடியல, வெளியில வேலையா போயிட்டேன் அப்படின்னா கூட, நீங்க வேற ஏன்னா எல்லாத்துலயும் அதே சாப்டர்ஸ் தான் போகும். சரிங்களா? பேரலலா தான் ரன் ஆகும் கிளாஸு. அதனால நீங்க வேற செஷன்ல கூட நீங்க அட்டெண்ட் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் வந்து நீங்க பத்மா மாதாஜி இல்ல ஸ்ரீதேவி மாதாஜிய கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு ஒரு நாள் அன்னைக்கு உடம்பு சரியில்ல, அதனால நான் என்னால அட்டெண்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் பரவால்ல. ஒரு 3, 4 கிளாஸஸ் அட்டெண்ட் பண்ணலனாலும் பரவால்ல. ஆனா எல்லா கிளாஸும் ரெகுலரா வர்றதுன்றது நல்லது. அப்பதான் நம்மளுக்கு அந்த ஃப்ளோ வந்து வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் குவிஸஸ் இருக்கும். அ இப்ப நம்ம வந்து பகவத்கீதை லேர்ன் பண்றதுக்காக வந்திருக்கோம். அ யாரோட கைடன்ஸ்ல பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்கான் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். சரிங்களா? அதோட பிரதான கோயில் மாயாப்பூர்ல இருக்கு. நம்ப நெறைய கோயிலுக்குலாம் போவோம் நம்ப. பிள்ளையார் கோயில், சிவபெருமான் கோயில், முருகன் கோயில், ஆ சக்தி கோயில், அந்த மாரி நம்ம நெறைய போவோம். பெருமாள் கோயில்னு. அதுமாரி இஸ்கான் போனோம் அப்டின்னா, அங்க யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராதாராணி அம்மாவும், கிருஷ்ணாவும் இருப்பாங்க. சரிங்களா? அவங்கள தான் நம்ம அங்க வழிபாடு பண்ணுவோம். ம். அதுக்கப்புறம் இத யாரு அ பில்ட் பண்ணாங்க? சரிங்களா? இஸ்கான் அப்படின்ற அந்த நிறுவனத்தையும், கிருஷ்ணா கான்ஷியஸ் மூமெண்ட். அதுக்கப்புறம் கோயில்களையும் யாரோட கைடன்ஸ்ல நம்ம பார்க்குறோம்னா, பிரபுபாத் அவங்களோட கைடன்ஸ்ல நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இவங்க வந்து ஆச்சாரியார் இவங்க. ஆ இப்ப ராமானுஜாச்சாரியார் பார்க்குறோமா? ஸ்ரீ சம்பிரதாயத்தில. அது மாரி இஸ்கான் வந்து பிரம்ம கௌடிய சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. அ வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற வைஷ்ணவர்கள தான் பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் ஃபாலோ பண்றவங்கன்னு சொல்லுவோம். அதுல வர ஆச்சாரியர்கள்ல பிரபுபாதா இருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ப வந்து இப்ப ஆனா யாரோட பேஸ்ல நம்ம படிக்கிறோம்? இஸ்கான் பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு வைட் இருக்கும். உலகத்துல நீங்க எங்க போனாலும் இஸ்கான் கோயில் நீங்க பார்க்கலாம். ம். அ அதுல இப்ப நம்ப யார் மூலியமா நம்ப பகவத்கீதை லேர்ன் பண்றோம் அப்டின்னா, அ மேங்களூர், கர்நாடகால மேங்களூர் அப்டின்ற இடம் இருக்கு. அங்க ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் டெம்பிள் இருக்கு. சரிங்களா? அந்த டெம்பிளோட பிரசிடென்ட் தான் நாமனிஷ்த பிரபுஜி. அவங்களோட பிரயத்தனத்துல தான் நம்ம இன்னைக்கு பகவத்கீதை கிளாஸ்ல நம்ம லாகின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அப்ப ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இப்படிதான். இவங்க தான் டெய்ட்டீஸ். சரிங்களா? மேங்களூர் இஸ்கான் டெம்பிள்ல டெய்ட்டீஸ் இவங்க தான். ராதாராணி அம்மாவும், கோவிந்தரும். ஆ
இது இந்த டெம்பிளுக்கு வெப்சைட் இருக்கு. அதுதான் வந்து இங்க நம்ம பார்க்கறது. சரிங்களா? இஸ்கான் மேங்களூர் வெப்சைட் இருக்கு. நீங்க அங்க போனீங்கனாலும் டீட்டெயில்ஸ் நெறைய கிடைக்கும். அது மாரி யூடியூப் சேனல் இருக்கு. சரிங்களா? இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர். இப்ப நம்ம இந்த கிளாஸ் இன்னைக்கு பார்க்குறோமா? இந்த கிளாஸ் கூட உங்களுக்கு யூடியூப்ல வரும். மாதாஜி உங்களுக்கு அதையும் ஷேர் பண்ணுவாங்க குரூப்ல. நீங்க போயிட்டு அந்த யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எல்லா கிளாஸஸும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப பிளெஸ்டு சோல்ஸ் நம்ம. ஏன்னா காலையில் கோயிலில் மங்களாரத்திலேருந்து சாயந்தரம் ஷைனாரத்தி வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியும் வீட்டில இருந்தே. சரிங்களா? அது மாதிரி ஜபா செஷன்ஸ் ஜாயின் பண்ணலாம், பாகவதம் கிளாஸ் ஜாயின் பண்ணலாம். அது மாதிரி நிறைய கிளாஸஸ் வந்து பிளென்ட்டியாக கிடைக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இஸ்கான் ராதா கோவிந்த டெம்பிள் மேங்களூர் அந்த யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா லாங்குவேஜ்லேயும் உங்களுக்கு வந்துட்டு கிளாஸஸ் கிடைக்கும். அது மாதிரி டெம்பிளில் என்ன நடக்குது அப்படின்றது நம்மளால் நல்லபடியாக தெரிஞ்சுக்க முடியும். காலையில் மங்களாரத்தி அப்படின்றது பகவானை வந்து விழிக்க வைக்கிற அந்த ஒரு ஆரத்தி. சரிங்களா? அப் அது வந்து நம்ம வீட்டில் இருந்தே நம்ம ஜூமில் ஜாயின் பண்ணி நம்ம பார்க்க முடியுன்றது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் இல்லைங்களா? இப்போ நம்ம கோயிலுக்கு போய் நம்ம வந்து சாமியை பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஒரு நாள் போவோம், ஒரு நாள் போக மாட்டோம். அதுவும் பக்கமாக இருந்தால் போவோம், தூரமாக இருந்தால் போக மாட்டோம். ஆனால் இப்போ என்னன்னா நம்ம வந்து மேங்களூர் இஸ்கானில் கோயிலில் காலையில் மங்கள ஆரத்தி, துளசி ஆரத்தி, நிருசிம்ம ஆரத்தி இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுமாரி எல்லாமே ராஜ்போக ஆரத்தி, ஷயன ஆரத்தின்லாம், கௌர ஆரத்தி எல்லா ஆரத்தியும் நம்ம வீட்டில் இருந்தே நல்லபடியாகவும் பார்க்க முடியும். நிறைய கிளாஸஸும் அட்டன் பண்ண முடியும். அதோட ரெக்கார்டிங்ஸு நம்ம வந்து யூடியூப்லேயும் நம்ம பார்க்க முடியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா கிளாஸஸும் உங்களுக்கு இதுலேயும் கிடைக்கும். அதுமாதிரி ஃபேஸ்புக்லேயும் இருக்குது இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர் அப்படின்னு, அதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். சாஃப்ட் காப்பியும் வந்து ஷேர் பண்ணுவாங்க உங்களுக்கு குரூப்பில். சரிங்களா? பிடிஎஃப் ஃபார்மில். இல்லை எனக்கு வந்து ஹார்ட் காப்பியாக நான் கையில் புக் வச்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பகவத்கீதை புக்கு அப்புறம் சாண்டிங் பேக் நம்ம கண்டிப்பாக மஸ்ட்டு சாண்டிங் பண்ணணும். சரிங்களா? இப்போ தனலட்சுமி மாதாஜி அழகாக பண்ணாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரேன்னு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து சாண்ட் பண்ணணும். அதுக்கான சாண்டிங் பேகு, மாலா, பீட்ஸ் இது வந்து கிடைக்கும். சரிங்களா? இதெல்லாமும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பத்மா மாதாஜியும் ஸ்ரீதேவி மாதாஜியும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டேட்டராக விஜயலட்சுமி மாதாஜி இருக்காங்க. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கு அவங்களும் நல்லபடியாக கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது ஒரு நிமிஷம். உங்களுக்கு சர்டிஃபிகேட் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? எல்லா நாளும் நல்லபடியாக கிளாஸ் அட்டெண்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக 18 டேஸு முடித்ததுக்கப்புறம் குவிஸ்ஸு எல்லா நாளுக்கும் குவிஸ்ஸும் இருக்கும் எல்லா சாப்டருக்கும். அதையும் நீங்கள் அட்டெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டும் இஷ்யூ பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ நம்ம பிரபுபாத்தோட பிரணாம் மந்திரத்தோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय बदले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवती पौष्यते देश तारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण. சரிங்களா? இதுதான் இன்ஃபர்மேஷன்ஸு. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம நல்லபடியாக ப்ராக்ரஸ் ஆகும் பக்தியில். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம சாப்டர் 1ல் நம்ம பார்க்கலாம் பகவத்கீதை. ஒரு நிமிஷம் நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. विजयलक्ष्मी माताजी. விஜயலட்சுமி மாதாஜி ஃபெசிலிட்டேட்டர். ஃபெசிலிட்டேட்டர் இன்ட்ரோ듀ce பண்ண சொன்னாங்க மாதாஜி. அவசியம் மாதாஜி, அவசியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். விஜயலட்சுமி மாதாஜி இருக்காங்க. அவங்க தான் உங்களுக்கு ஃபெசிலிட்டேட்டர். அதனால் உங்களுக்கு எதுவுமே ஏதாவது இன்கன்வீனியன்ஸோ இல்லை சேலஞ்சஸோ இருந்தது கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுலையோ இல்லை வேறு எதுலையோ அப்படின்னா நீங்கள் அவசியம் அவங்கள காண்டாக்ட் பண்ணணும். மாதாஜி நீங்கள் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நான் வந்து L4ல இருக்கேன். நானும் உங்களை மாதிரி தான் பகவத்கீதா கிளாஸ் ஜாயின் பண்ணேன். நல்லா போயிட்டு இருந்தது. ஜூன் 2ல இருந்து நான் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எல்லாரும் இதுக்கு வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா எடுக்குறாங்க. ரொம்ப அருமையான கிளாஸ். நானும் இந்த சேவால இருக்கேன். அட்டெண்டன்ஸ் கம்பல்சரி. எல்லாரும் யாரும் தவறாம அந்த டைம்க்கு கண்டிப்பா வந்துருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ சொன்னீங்க. மாதாஜி. ஓகே, ஒரு நிமிஷம். வெல்கம் பண்ணு மாதாஜி. எல்லாரையும் நான் வெல்கம் காலிங்கும் பண்ணேன். தேங்க்யூ அப்படி மாதாஜி. ஹரே ஹரி கிருஷ்ணா. போல். நல்ல விஷயம். அது உங்களுக்கு கோஹோஸ்ட் பண்ணட்டுமா? ஓகே மாதாஜி. ஓகே, பண்ணிருக்கேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம சாப்டர் 1 நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பகவத்கீதையில சாப்டர் 1 பார்க்க போறோம். அர்ஜுன விஷாத யோகம், அதுதான் நம்ம பார்க்கறது. பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட தலைப்பு வந்து அர்ஜுன விஷாத யோகம். அப்புறம் வந்து படைகளை கவனித்தல் அப்படின்னு ஒரு பேர் உண்டு இந்த அத்தியாயத்துக்கு. ஒரு ஒரு அத்தியாயத்துக்கும் ஒரு தலைப்பும் இருக்கும். சரிங்களா? அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஷாத அப்படின்னா கவலை. சரிங்களா? கஷ்டம், நெருக்கடி அப்படின்றது. எதனால அப்படின்னா, அர்ஜுனனுக்கு இப்போ என்ன எல்லாருக்கும் மகாபாரதம் தெரியும் இல்லைங்களா? அர்ஜுனன்லாம் யார் அப்படி நம்ம வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா பஞ்ச பாண்டவர்கள் அவங்க ஒருத்தவங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அர்ஜுனன் வந்து இப்போ போர் பண்ணணும். அது கௌரவர்கள் இருக்காங்க, பாண்டவர்கள் இருக்காங்க. 2 பேருக்கும் சமரசம் ஆகலை. கௌரவர்கள்லாம் ரொம்ப சுயநலமாக இருக்காங்க. பாண்டவர்கள்லாம் ரொம்ப தர்மத்தோடு இருக்காங்க, பகவானோட பக்தர்களாக இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் போர் அப்படின்றது ஒன்று ஏற்படுது. அதுவும் சாதாரண போரில் மகாபாரதம் அப்படின்ற போர் வந்து ஏற்படுது. அப்போ போர் பண்ணுறதுக்கு போயாச்சு. சரிங்களா? போனதுக்கப்புறம் அர்ஜுனருக்கு வந்து போர் பண்ணுறதுல விருப்பம் இல்லை. சரிங்களா? அப்போ அந்த நிலையை தான் வந்து போர் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மனசு வரலை. சரிங்களா? அந்த நிலை, அந்த ஒரு கவலை, அந்த ஒரு நெருக்கடி, அதை தான் வந்துட்டு இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்குறோம். எதனால அவங்க போர் பண்ண விருப்பப்படலை, அதுக்கான ரீசன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்குறோம். பகவத்கீதை அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையோட மேனுவல், வழிகாட்டி. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும், ஹியூமன் லைஃப்பை எப்படி வாழணும், எது சரி எது தப்பு, வர சேலஞ்சஸை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும்னா பகவத்கீதை நம்ம அவசியம் வாசிக்கணும். ஆப்ஷன்லாம் கிடையாது, அவசியம் வாசிக்கணும். சரிங்களா? மோட்டிவேஷ்னல் தெரப்பி அப்படின்றது. ஆன்சைட்டி நம்மளை விட்டு போகும். என்ன தான் கஷ்டம் வந்தாலும் வாழ்க்கையில் நம்மளால் அதை ஃபேஸ் பண்ண முடியும். சரிங்களா? இதை நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க. சாண்டிங் பண்ண பண்ண, பகவத்கீதை லேர்ன் பண்ண பண்ண, அதை வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ண உங்களுக்கே அது உணர முடியும். சரிங்களா? ஏன்னா பகவானோட உபதேசம், அதுவும் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். என்னன்னா, கிருஷ்ணாவே சொன்ன உபதேசம், பகவான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காடே சொன்ன உபதேசம், மற்றவங்க யாரோ வந்து சொல்லலை. சரிங்களா? அவங்களே சொன்னது. அதுவுமே இதுக்கு ரொம்ப உத்தம ஸ்லோகங்கள்னு சொல்லுவாங்க, ஒரு ஸ்பெஷாலிட்டி. சரிங்களா? இப்போ அர்ஜுனனுக்கு என்னன்னா கவலை, ஏக்கம். ஏன்னா நம்மளாம் அந்த பொசிஷனில் இருக்கக்கூட மாட்டோம். சரிங்களா? ஏன்னா அவங்க யார் எழுத்து போர் பண்ணணும், அவங்களுக்கு ரொம்ப பிரியமான தாத்தா. இவங்களுக்கு அப்பா கிடையாது. அதனால அவங்க தாத்தா தான் அவங்கள ரொம்ப சப்போர்ட் பண்ணி நல்ல பிரியமாக அவங்கள பார்த்து வளர்த்தாங்க இல்லைங்களா? பீஷ்மர். அதுக்கப்புறம் துரோணாச்சாரியர் சொல்லவே வேண்டாம். அர்ஜுனனை வந்து அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அர்ஜுனனுக்காக கர்ணனுக்கு அவங்க வந்துட்டு கலை கற்றுக் கொடுக்கல, ஏக்கலைவனுக்கும் அவங்க வந்து நாலேஜ் கொடுக்கல. ஆனால் அர்ஜுனனுக்கு அவ்வளோ அழகாக அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு எல்லா நாலேஜும் கொடுத்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். ரொம்ப பிரியமான குரு, அது மாதிரி குருவுக்கு ரொம்ப பிரியமான சிஷ்யன். ஸோ அப்படிப்பட்ட குருவும் ஆப்போசிட் சைடில் இருக்காங்க, பீஷ்மரும் ஆப்போசிட் சைடில் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் அந்தாண்ட சைடு இருக்காங்க. சரிங்களா? கௌரவர்கள் சைடில் இருக்காங்க. சல்லியன், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? கிருபாச்சாரியார் எல்லாரும். ஸோ இந்த நிலையில் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா போர் பண்ணணும். அதுவும் போர்னு என்ன சும்மா வாக்குவாதத்தில் ஒரு 2 தடவை திட்டிட்டு வந்துடுறதானா இல்லை, சண்டை போட்டு அவங்கள அழிக்கணும். இவங்க மேலே இவ்வளோ பாசத்தோட கேரிங்காக இருந்தவங்கள அழிக்கணும். அப்படின்னும் போது அந்த இடத்துல அவங்களால என்ன பண்ண முடியல, போர் பண்ண முடியல. சரிங்களா? ரொம்ப தடுமாற்றத்தோடு இருக்காங்க அப்படின்னு. இப்போ இதெல்லாம் நம்மளும் வந்துட்டு பார்க்குறோம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா அர்ஜுனன் கூட இருந்தே பகவத்கீதை அப்படியே பார்க்கணும். அவங்ககிட்ட என்னென்னலாம் ரியலைசேஷன்ஸ் வருது அப்படின்றத கவனமாக பார்க்கணும், ரொம்ப கவனமாக பார்க்கணும். அந்த ரியலைசேஷன்ஸ் நமக்கும் வரணும். சரிங்களா? ஏன்னா இவ்வளோ வருத்தத்தோட, கவலையோட, ஏக்கத்தோட, நெருக்கடியோட ஆரம்பிக்கிற அத்தியாயம்
கடைசியில் அர்ஜுனன் என்ன பண்ணுறாங்க அந்த புரிதல் நமக்கும் ஏற்படணும். போரை விட்டு விலகி போகிறாங்களான்னா இல்லை, போர் பண்ணுறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் நமக்கும் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வரும். அதுலேருந்து நம்ம விலகி போகணும்னு நினைக்கக்கூடாது. அதை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அப்படி நம்ம வந்து ரொம்ப பாசிட்டிவாக சரியான முறையில், ஏன்னா ஏன் பகவத்கீதை போர்க்களத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட இந்த கலியுக வாழ்க்கையுமே போர்க்களமாக தான் இருக்கும். சரிங்களா? ரொம்ப ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாலாம் இருக்காது. சரிங்களா? உலகத்தில் எப்பயும் அஜிடேஷன்ஸ் இருக்கும், ஃபேமிலியில் அஜிடேஷன்ஸ் இருக்கும், நமக்குள்ளேயே இது உடம்பு படுத்தும், இல்லைன்னா மனசு படுத்தும். இந்த மாதிரியான ஒரு ஆன்சைட்டி இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம வந்துட்டு விட்டு விலகணும்னு நினைக்காம அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும், அதை தான் நம்ம பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் பகவத்கீதை அப்படின்றது மோட்டிவேஷ்னல் தெரப்பி. யாருக்காவது ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக வாழ்க்கையை வாழணும், கரெக்டான முறையில் ஒரு ஹியூமன் லைஃப்பை நம்ம வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக பகவத்கீதையை அர்ஜுனன் எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரி நம்மளும் கேட்கணும். அவங்களுக்கு என்ன ரியலைசேஷன் வருதோ அதே மாதிரி நமக்கும் வரணும். அவங்க எப்படி சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறாங்களோ, விட்டு போகலை இல்லையா, போர்க்களத்தை விட்டு போகலை, போர்க்களத்தில் இருந்து போர் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்மளும் வாழ்க்கையை சிறப்பாக பக்தி மார்க்கத்தில் வாழ்ந்து பகவானை அடையணும் அப்படின்றது தான். சரிங்களா? இதுதான் லெசன் நமக்கு. இதுதான் நம்ம பகவத்கீதையிலேருந்து. அப்போ நம்ம பகவத்கீதைன்றது அப்படி ஸ்லோகத்தை மெமரைஸ் பண்ணுறது இல்லை நான் வந்து தெரிஞ்சுக்கிறது அது இல்லை, வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். சரிங்களா? அப்போ தான் அது முழுமையாக நம்ம ஸ்வீகரிச்சுக்கும் அப்படின்றது அர்த்தம். ஸோ அந்த வகையில் அர்ஜுன விஷாத யோகம் அதுதான் நம்ம பார்க்கறது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்லோகம் வந்து திருதராஷ்டிரர் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நம்ம வந்துட்டு நிறைய ஸ்லோகத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் இப்போ நம்ம கொடுக்கறதில்ல. லெவல் 1ல், லெவல் 2லேருந்து உங்களுக்கு ஸ்லோகம் நிறைய நீங்கள் ரிசைட்டும் பண்ண முடியும், லேர்னும் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருதராஷ்டிரர் தான் பகவத்கீதையில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேரோட கான்வர்சேஷன் இருக்கும். இது ஒரு உரையாடல் மாதிரி தானே. நம்மளோட எல்லா கிரந்தங்களும் பார்த்தீங்கன்னா உரையாடலில் தான் வரும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் கொஷின் கேட்பாங்க, பகவான் வந்து உபதேசம் கொடுப்பாங்க. பாகவத்தில் பரிஷித் மகாராஜர் கொஷின் கேட்பாங்க, சுகதேவ் கோஸ்வாமி ஆன்சர் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உரையாடலில் தான் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இதில் வந்து 4 பேர் இருப்பாங்க. யார் யார்? திருதராஷ்டிரர், அப்புறம் சஞ்சயன், அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர், அப்புறம் அர்ஜுனர். சரிங்களா? ஸோ இப்போ வந்து திருதராஷ்டிரர் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்க, கொஷின் கேட்டு ஆரம்பிக்கிறாங்க. போர்க்களத்தில் என்னோட பிள்ளைங்களும் பாண்டுவோட பிள்ளைங்களும் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சஞ்சயன் கிட்ட கேட்குறாங்க. சரிங்களா? சஞ்சயன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருதராஷ்டிரோட காரியதர்சி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மினிஸ்டர், வெல்விஷிங் ஃப்ரெண்டு அப்படி நம்ம பார்க்குறோம். அவங்களோட சேரியட்டர். சரிங்களா? திருதராஷ்டிரருக்கு கண்கள் தெரியாது, அதனால சஞ்சயன் கூடவே இருந்து அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நல்லபடியாக அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறவங்க தான் சஞ்சயன் அப்படின்றவங்க. ஃப்ரெண்டு, தேரோட்டி, அதுக்கப்புறம் வந்து மினிஸ்டர், இப்படி அவங்க வந்து திருதராஷ்டிர கூடயே இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்னென்னா திருதராஷ்டிர கண்கள் தெரியாது, அதனால் குருக்ஷேத்திரத்தில் தான் போர் நடக்குது, ஆனால் அங்கே அவங்களால போக முடியல. அதனால் வியாசர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வியாசர் யார் அப்படின்னா பகவானோட சக்தி ஆவேஷ அவதாரம் அப்படின்றது. இப்போ நீங்களாம் பகவத்கீதை கிளாஸில் தான் சேர்ந்துருக்கீங்க இல்லையா, இப்போது ஜாயின் பண்ணியிருக்கிறது. ஆனால் நீங்களாம் பாகவதம் கிளாஸ்க்கு நீங்கள் போவீங்க. அப்படி பாகவதம் கிளாஸ்க்கெலாம் போகும்போது இந்த சக்தி ஆவேஷ அவதாரம்லாம் என்ன, அப்புறம் வந்து மற்ற அவதாரங்கள், பகவானோட தசாவதாரம்ன்றது நம்ம எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அது இல்லாமல் இன்னும் 5 வகையான அவதாரங்கள் இருக்குது பகவானோடது. சரிங்களா? அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பாகவதம் கிளாஸில் நீங்கள் நல்லபடியாக லேர்ன் பண்ணுவீங்க. இப்போதைக்கு என்னென்னா வியாசர் வந்து சக்தி ஆவேஷ அவதாரம். சரிங்களா? அதாவது ஒரு லிவிங் என்டிட்டியை செலக்ட் பண்ணி அந்த லிவிங் என்டிட்டிக்கு ஒரு பவர் கொடுப்பாங்க பகவான். அந்த பவரை வச்சு ஒரு விஷயத்தை பகவான் வந்து செய்வாங்க உலகத்துக்கு. சரிங்களா? அந்த மாதிரி வியாசரை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நாலேஜ் அப்படின்ற அந்த பவர் கொடுத்தாங்க. அதன் மூலியமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேதத்தெல்லாம் தொகுத்து புராணங்கள், இதிகாசங்கள், அதுக்கப்புறம் உபனிஷத்கள், சரிங்களா, இதெல்லாம் வந்து அவங்க வந்து எழுதுகிறாங்க அப்படின்ற பார்ப்போம். வேதாந்தம் இதெல்லாம் எழுதுகிறாங்க. சரிங்களா? வியாசர் என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு வேதம்ன்றது ஒன்றா தான் இருந்தது, முழுசாக ஒரே வேதம் அப்படின்னா ஒன்று தான். சரிங்களா? அதையே வந்து வியாசர் என்ன பண்ணாங்க, 4ஆக தொகுத்து அதுக்கப்புறம் வேதாந்தம், புராணங்கள், உபனிஷத்கள், இதிகாசங்கள் அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காங்க நமக்காக. ஏன்னா நம்மளாம் புரிஞ்சுக்கிறதுக்காக, ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்றதுக்காக. ஸோ அப்படிப்பட்ட வியாசர்
சஞ்சயனுக்கு அந்த ஞான திருஷ்டி கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த ஞான சக்ஷு, தெய்வீகமான பார்வை அதை வந்து கொடுக்குறாங்க. அப்படின்னு என்ன, ஹஸ்தினாபுரத்தில் தான் இருப்பாங்க ராஜ்யத்தில். ஆனால் அவங்களால குருக்ஷேத்திரத்தில் என்ன நடக்குதோ அதை அப்படியே பார்த்து திருதராஷ்டிரருக்கு சொல்ல முடியும். சரிங்களா? லைவ் கமெண்ட்ரி அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ திருதராஷ்டிரர் வந்து சஞ்சயன்கிட்ட கேட்குறாங்க, போர்க்களத்தில் என்னோட பிள்ளைங்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில என்ன நடக்குது, போர்க்களம் எங்க நடக்குது, போர் எங்க நடக்குது, குருக்ஷேத்திரத்தில் நடக்குது. சரிங்களா? ஸோ என்ன நடக்குது அப்படின்றத கேட்குறாங்க. சரிங்களா? போர் பண்ற எண்ணத்தோட போயிருக்காங்களே, அங்க இப்போ என்ன பொசிஷன் என்ன அப்படின்றத கேட்குறாங்க. அப்போ தர்மக்ஷேத்திரம் அப்படின்றது அந்த புனிதமான ஸ்தலம். புனித ஸ்தலம் சத்துவ குணத்துடையவர்களுக்கு நேர்மறையான தாக்கத்தை கொடுக்குது. சரிங்களா? ஆனால் புனிதமற்றவர்களுக்கு கவலையை உருவாக்குகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது என்னன்னா, அவங்களோட அந்த ஒரு கொஷினில் என்ன இருக்கும், திருதராஷ்டிரோட கொஷினில் என்ன இருக்கும் அப்படின்னா, என்னோட பிள்ளைங்களும் பாண்டவர்களோட பிள்ளைங்களும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டுவோட பிள்ளைங்களும் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அது எப்படின்னா, இந்த ஓமை என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த குடத்துல பால் இருக்குங்களா, இந்த பாலில் வந்து இந்த மாதிரி ஒரு புளிப்பு பதார்த்தம் சேர்த்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், திரிஞ்சிடும். திரிஞ்சு அந்த பால் இதெல்லாம் தனியாக வந்துடும், அப்புறம் அந்த தண்ணி தனியாக போயிடும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அந்த பால் ஆடையில் வச்சு ஸ்வீட்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி திருதராஷ்டிரோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலி தான். பாண்டு வேற இப்போ இல்லை இல்லைங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணணும், இவங்க இவங்க வந்து ஒரு சிறந்த அரசர், தர்மப்படி இருக்கணும். அரசர்னா பிரஜைகளுக்கே பாதுகாப்பு தரணும், தன்னோட குடும்பம்னு மட்டும் இல்லை, பிரஜைகளுக்கே பாதுகாப்பு தரணும். அப்படி இருக்கும்போது பாண்டு இல்லைன்னும் போது அவங்களோட பிள்ளைங்களையும் இவங்க தான் பாதுகாக்கணும் இல்லைங்களா? இவ்வளோ பொறுப்பு கடமைகள் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அதில் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த ஒரு சுயநலம் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால என்னோட பிள்ளைங்களும் பாண்டுவோட பிள்ளைங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ தன்னோட பிள்ளைங்க அவங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கணும், அந்த அளவுக்கு அவங்களோட ஒரு மனநிலையை நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்றத பார்க்குறோம். இதுதான் ரொம்ப இந்த பகவத்கீதையிலேயே நம்ம வந்து லைஃப் லெசன்லேயே, அது முக்கியமாக சாப்டர் 1லேயே முக்கியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா போதும். சரிங்களா? என்னென்னா, போர்க்களம்ன்றது ஒரு சுச்சுவேஷன் இல்லைங்களா? அந்த போர்க்களத்தில் திருதராஷ்டிரோட பார்வை எப்படி இருக்கு, துரியோதனனோட பார்வை எப்படி இருக்கு, அர்ஜுனனோட பார்வை எப்படி இருக்கு, அதுதான் நம்ம பார்க்குறோம். நமக்கு வாழ்க்கையில் நிறைய சந்தர்ப்பங்கள் வரும், நிறைய சுச்சுவேஷன் வரும். சரிங்களா? அதை நம்ம எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா, போர்க்களம் அப்படின்றது போர் பண்ண போகிறாங்க எல்லாரும். திருதராஷ்டிரன் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, தமஸ் தாமச குணம், 3 குணங்கள் இருக்குது. சரிங்களா? தாமச குணம், ராஜச குணம், சத்துவ குணம் அப்படின்னு 3 குணம் இருக்குது. தாமச குணன்றது அறியாமை, அதர்மம், இதெல்லாம் ரொம்ப இயல்பாக பண்ணுவாங்க. அறியாமையிலேருந்து அதர்மத்தை இயல்பாக பண்ணுறது தாமச குணம். சரிங்களா? ராஜச குணன்றது நிறைய ஆசைகள் இருக்கும், எண்ணற்ற ஆசைகள். அதனால் பின்னி பிணைஞ்சு எப்பயும் ஒரு ஏக்கம், கவலை, அடைஞ்ச ஆசையை அனுபவிக்கிறதுக்கு கூட அவங்களால முடியாது, அதுக்கு அடுத்த ஆசை. இன்னும் சொல்லப்போனால் பேராசை வேறு வரும். சரிங்களா? அடுத்தவங்களதும் நம்ம அனுபவிக்கணும் அந்த அளவுக்காவது வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ராஜச குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாத்விக குணன்றது எனக்கு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற குணம். சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கணும், அந்த மாதிரி குணம் வந்து சாத்விக குணம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம பார்க்குறது. ஸோ இப்போ இந்த போர்க்களம் அப்படின்றது இருக்குது, இதில் 3 கேரக்டர் நம்ம பார்க்குறோம். 3 கேரக்டர்லேயும் ஒரு ஒரு குணத்தை அவங்க பேஸ் பண்ணியிருக்காங்க. திருதராஷ்டிரர் எப்படி இருக்காங்கன்னா, அந்த தமோ குணத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய எம்பரர். அவங்க என்ன பண்ணணும், அவங்க வந்து ராஜ்யத்தையே பாதுகாப்பாக வச்சுருக்கணும். பாண்டு இல்லை, அதனால் பாண்டவர்களையும் பாதுகாப்பாக வச்சுருக்கணும். யுதிஷ்டருக்கு தான் ஆட்சி கண்டிப்பாக கிடைக்கணும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி. அப்போ அவங்ககிட்ட இவங்களே என்ன பண்ணியிருக்கணும், ஆட்சியை ஒப்படைச்சிருக்கணும். ஆனால் அதை அவங்க பண்ணலை. என்ன பண்ணிட்டாங்க, தன்னோட பிள்ளை மேலே இருந்த அளவுக்கு அதிகமான பிரியத்தினால யுதிஷ்டருக்கு ஆட்சியும் தராமல் பிள்ளை பண்ண தப்புக்கலாமல் இவங்க சப்போர்ட்டும் பண்ணிட்டாங்க இல்லையா? கொஞ்சம் அவங்கள கண்டிச்சு அப்படி பண்ணக்கூடாது அப்படின்றதையும் சொல்லாமல் அவங்க போன போக்குக்கு இவங்களும் போயிட்டாங்க. அது ஒரு எம்பரராக இருந்து. சரிங்களா? அப்போ அது ஒரு இக்னரன்ஸ் அந்த இதில் பார்க்குறோம். திருதராஷ்டிரன் எப்படி இருக்கிறாங்க, சாரி துரியோதனன் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆசை.
ஆக்சுவலாக அவங்களுக்கு அஸ்தினபுரம் ஆட்சி கிடையாது, யுதிஷ்ட மகாராஜருக்கு தான். ஆனால் தான் தான் ஆட்சி பண்ணணும். அதுவும் இல்லாமல் எப்படி இந்திரபிரஸ்தத்தையும் சேர்த்து தான் தான் ஆட்சி பண்ணணும். பாண்டவர்களுக்கு எதுவுமே கிடைக்கவே கூடாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பேராசையும் இருந்ததுன்றதை பார்க்குறோம். இது மாதிரி இருக்கிறது வந்து ரஜோகுணம் நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்தது சாத்வீக குணம். அர்ஜுனனுக்கு வந்து இப்போ வந்து போர் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. ஆனால் போர் பண்ணி அந்த ராஜ்யம் நமக்கு கிடைச்சி என்ன பண்ண போகிறோம்? இவ்வளோ இழப்பு, உயிர் இழப்பு, பொருள் இழப்பு இதெல்லாம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் இந்த ராஜ்யத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? அதனால் எனக்கு இந்த போரே வேண்டாம். நான் போர் பண்ணாமல் நான் போகிறேன், என்னை அவங்க அழிச்சாலும் பரவாயில்ல, எல்லாரும் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் அவங்க அந்த போர்க்களத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதே தான் நமக்கு வாழ்க்கையில் நம்மளுக்கும் சந்தர்ப்பங்கள் நிறைய வரும். அதில் நம்ம சாத்வீக குணத்திலிருந்து முடிவெடுக்கிறோமா, ராஜச குணத்திலேருந்து முடிவெடுக்கிறோமா, தாமச குணத்திலேருந்து முடிவெடுக்கிறோமா, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட செயல்கள் இருக்கும். அந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட கர்ம வினைகள் இருக்கும். அந்த கர்ம வினைகளை அனுபவிக்கிறதுக்காக நம்ம பிறப்பிறப்பு சுழற்சிக்கு வருவோம். ஓகேங்களா? அப்போ அந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படின்னா பகவானுக்கு பக்தி பண்ணணும். சரிங்களா? அப்போ பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்? பிறப்பிறப்பு சுழற்சி முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பேஸ் பகவத்கீதையில் நம்ம பார்க்கறது. ஹரே கிருஷ்ணா. கிம் அக்குர்வத்த பத்மமாதாஜி யாரும் வாசிக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்களா? கேட்கலாமா? ஓகே மாதாஜி. கேளுங்க. யாருக்காவது வாசிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா வாசிங்க. தோ மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்காங்க, அதை ஜஸ்ட் பார்த்து படிச்சா போதும். வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. வாசிக்கணுங்க. குருட மன்னனின் கவலை. கிம் அகுர்வாதா. பகுப்பாய்வு. மாமகாக என் மகன்கள். அவர் தனது மகன்களை பாண்டுவின் மகன்களிடமிருந்து வெளிப்படையாக பிரிக்கிறார். பயம். குருஷேத்திரத்தின் புனித தாக்கம். தர்மம் மிக்க பாண்டவர்களுக்கு சாதகமாக இருக்குமோ என்று கவலைப்படுகிறார். செயலின்மை. சரி எது தவறு எது என்று தெரிந்திருந்தும் பற்றுதலால் செயலிழந்த ஒரு அரசன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ மாமக்கா அப்படின்றது என்ன? கிளாஸ் அப்படியே கவனிச்சிட்டே வரணும், அப்போதான் குவிஸுக்கு ஆன்சர் பண்ண முடியும். சரியா? ஹரி போல். மாமக்கா அப்படின்னா என்ன அப்படின்னா தனது மகன்களையும் பாண்டியன் மகன்களும் என்ன பண்ணுறாங்க, பிரித்து பார்க்குறாங்க. நான் எனது அந்த எண்ணத்தில் அவங்க இருக்காங்க. சரிங்களா? இன்னொன்று என்னென்னா அவங்கள்ட்ட அந்த பயம் இருக்குது. என்ன பயம் அப்படின்னா குருக்ஷேத்திரம். அந்த அந்த இடம் இருக்கு இல்லையா, குருக்ஷேத்திரம்ன்றது அது வந்து ரொம்ப புனிதமான ஸ்தலம். அங்கே வந்து எப்பயுமே தர்மம் தான் வந்து தழைச்சிருக்கும். சரிங்களா? அதனால் அந்த இடத்துக்கு இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மனசில் எதுவும் வேதனை இருந்தால் கூட கோயிலில் போய் நம்ம இருக்கும்போது ரிலாக்ஸ் ஆகும் இல்லைங்களா? ஏன்னா அந்த இடத்தோட வைப்ரேஷன் அப்படி. அங்கே வந்து மந்திரங்கள்லாம் உச்சாரணம் பண்ணியிருக்காங்க, அங்கே வந்து சுவாமி இருப்பாங்க. அதனால் நம்மளுக்கு என்ன ஆகும், அந்த மனக்கவலை இருந்தாலும் அது நம்மளை சமாதானப்படுத்தியிருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த குருக்ஷேத்திரம்ன்றது ரொம்ப புனிதமான ஸ்தலம். அது ஏதோ ஒரு தர்மமான விஷயம், ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அந்த இடத்துல தான் செய்வாங்க. சரிங்களா? தேவர்களும் பூமியில் எங்கேயாவது வந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா குருக்ஷேத்திரத்தை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப புனிதமான ஸ்தலம். சரிங்களா? ஸோ இப்போ அந்த அந்த இடத்துல இப்போ இந்த போர் நடக்குதுன்னும் போது இயல்பாக இவங்களுக்கே தெரியுது தன்னோட பிள்ளைங்க வந்து அதர்ம வழியில் இருக்காங்க அப்படின்னு. அப்போ பாண்டவர்களுக்கு தானே, ஏன்னா குருக்ஷேத்திரம்ன்றது தர்மஸ்தலம் அது, அப்போ பாண்டவர்களுக்கு தானே அது சாதகமாக இருக்கும் அப்படின்றதுனாலையும் கவலைப்படுறாங்க. பயம் அவங்க மனசில் இருக்குது. ரெண்டாவது செயலின்மை. எது சரி எது தவறுன்றது தெரியுது, ஆனால் அந்த பற்றுதல்னால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க செயலிழந்து இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இது வந்து யாரோட மனநிலையாக பார்க்குறோம்? திருதராஷ்டிரோட மனநிலையாக பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த ஸ்லைட் பார்த்துட்டோமா? ஓகே, இப்போ அடுத்தது இப்போ துரியோதனன்றதை நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கும் வாசிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ வித்யா மாதாஜி. பிரணாஸ் மாதாஜி. வாசிக்கணுங்க. அவமதிப்பு. துரோணரின் தவறை திருஷ்டத்யும்னன் சுட்டிக்காட்டுவது ஆசிரியர் முட்டாள் என்பதை குறிக்கிறது. முரண். அவர் தனது நம்பிக்கையை அதிகரிக்க சிறந்த வீரர்களை பட்டியலிடுகிறார், ஆனால் அவரது அதிகப்படியான பேச்சு உள்பயத்தை வெளிப்படுத்துகிறது. விளைவு. அவர் ராஜதந்திரத்திற்கு முயற்சிக்கிறார், ஆனால் இறுதியில் தனது சொந்த தளபதியை புண்படுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ துரியோதனனோட பயம், சரிங்களா, ஆனால் அது வந்து ஆணவத்தால் மறைக்கப்படுது. பயம் இருக்கிறதுனால தான் அது வந்து
அவங்க வந்து பார்க்க அப்படியே ப்ரைடாக பேசுகிற மாதிரி இருக்கும். நம்ம பக்கம் இவ்வளோ பேர் இருக்காங்க, நம்ம பக்கம் 11 அக்ரோனி இருக்கு, பீஷ்மர் இருக்காங்க, நீங்கள் துரோணாச்சாரியர் இருக்கீங்க, கர்ணன் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? பயம் இருக்குது. சரிங்களா? அது நம்ம போக போகவும் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அந்த சங்கு நாதங்கள் கேட்ட உடனே துரியோதனன் சைடு, அதாவது கௌரவர்களோட மனம் வந்து சிதறி போச்சு அப்படின்னு வந்து நம்ம வந்து வாசிப்போம் பகவத்கீதையில். சரிங்களா? அது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம தப்பு பண்ண தானே பயப்படுவோம். நம்ம இப்போ ஏதாவது நான் கிட்ஸ் கிளாஸ்லாம் எதாவது சொல்லுவோம் நம்ம பொதுவாக. இப்போ வந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு வான்னு மிஸ்ஸு சொல்லியிருப்பாங்க. ஹோம்ஒர்க் எழுதிட்டு போனோன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக போவோம் குழந்தைங்க. நம்மளும் அப்படி தான், நம்ம ஸ்கூல் டைமில் காலேஜ் டைம்லலாம் இல்லையா? இப்போ ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டோன்னா நல்லா கான்ஃபிடென்ட்டாக போவோம். இன்னைக்கு ஹோம்ஒர்க் கண்டிப்பாக மிஸ்ஸு கேட்கணும் அப்படின்ட்டு. அதே ஹோம்ஒர்க் பண்ணாமல் போனோன்னா இன்னைக்கு கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு பயம் மனசில் இருக்கும். அப்போ என்ன நம்ம வந்து ஏதோ ஒரு அம்மா சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா இல்லையா? பொதுவாக கிட்ஸ் சொல்கிறது இந்த மாதிரி சொல்லுவோம். அப்போ பயம்ன்றது எப்போ பயம் வரும்? தவறு ஏதாவது பண்ணிட்டாதான் நம்மளுக்கு மனசில் உறுத்தல் பயம்லாம் இருக்கும். இல்லைன்னா மனசு ரொம்ப தெளிவாக கான்ஃபிடென்ட்டாக இருப்போம் இல்லைங்களா? அது மாதிரி இவங்களுக்கு மனசில் வந்து பயம் அப்படின்றது இருக்குது. எதனாலன்னா இவங்களுக்கே தெரியுது. அதாவது என்னென்னா போகிற பாதை வந்து சிரமமான பாதை அப்படின்னு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவமதிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க? துரோணாச்சாரியர்கிட்ட அவங்களோட தப்பை வந்து சுட்டி காமிப்பாங்க. அது எப்படி சுட்டி காமிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ சொல்கிறதெல்லாம் பகவத்கீதையில் ஸ்லோகத்தில் வர விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஸ்லோகம் திருதராஷ்டிரர் சொன்னாங்களா, பாண்டவர்களும் என்னோட பிள்ளைகளும் போர்க்களத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு. இப்போ சஞ்சயன் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க ஸ்லோகங்கள். இந்த மாதிரி துரியோதனன் வந்து போர்க்களத்தில் இருக்காங்க, அவங்க டீச்சர் துரோணாச்சாரியார்கிட்ட போய் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்களோ அதெல்லாம் சஞ்சயன் யார்கிட்ட சொல்கிறாங்க? துரோணாச்சாரியர் இவங்க திருதராஷ்டிரர்கிட்ட சொல்கிறாங்க. சரிங்களா? கான்வர்சேஷன் அப்படி தான் வருது, ஃப்ளோ. இது வரைக்கும் இன்னும் அர்ஜுனனும் ஸ்க்ரீனில் வரலை, கிருஷ்ணாவும் இன்னும் வரலை. இது வரைக்கும் என்ன நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னா, திருதராஷ்டிரர் கொஸ்டின் கேட்குறாங்க, சஞ்சயன் வந்து அவங்களுக்கு போர்க்களத்தில் என்ன நடக்குதுன்றதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ துரியோதனன் அவங்க குருதேவர்கிட்ட, அதாவது துரோணாச்சாரியர்கிட்ட என்ன பேசுகிறாங்கன்றதை சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்குறோம். சார் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஸ்லோகத்தில் என்ன இருக்குன்னா, திருஷ்டத்யுமன் அப்படின்றது வந்துட்டு ஒரு விஷயம் ஒன்று உண்டு. சரிங்களா? அதாவது என்னென்னா, போர்க்களத்தில் இருக்காங்க, இவங்க சைடில் ஆர்மியை எடை போடுறாங்க. இவங்க சைடில் எப்படி பலம் இருக்குது, எங்கே பலவீனம் இருக்குன்னு. அதே மாதிரி பாண்டவர்கள் சைடில் என்ன பலம் இருக்குது, பலவீனம். இதெல்லாம் ஒரு போர் பண்ணுற இடத்துல சத்திரியர்கள் சைடு ஒரு நேர்மையான ஒரு கடமை தான். சரிங்களா? நம்ம சைடில் என்ன பலம் பலவீனம், அவங்க சைடில் என்ன பலம் பலவீனம், இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுன்றது, அனலைஸ் பண்ணுறதுன்றது இயல்பாக நடக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி இப்போ துரியோதனன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துரோணாச்சாரியர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து துருபதனோட பிள்ளை திருஷ்டத்யுமன் அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க பாண்டவர்களோட சேனைகளை. எதனால் அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயத்தினால தான் அப்படின்னு. ஏன்னா துரோணாச்சாரியார் வந்து கௌரவர்களுக்கும் அவங்க தான் டீச்சர், பாண்டவர்களுக்கும் அவங்க தான் குரு. 2 பேருக்குமே அவங்க தான் குரு. சரிங்களா? 2 டீமுக்குமே. இதில் இந்த திருஷ்டத்யுமன் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, துரோணாச்சாரியாரோட ஃப்ரெண்டு தான். சரிங்களா? அதாவது திரௌபதியோட அப்பா. சரிங்களா? அவங்க வந்து துரோணாச்சாரியரும் அவங்களும் வந்து ஃப்ரெண்ட்ஸு. அப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது அவங்க வந்து பரத்வாஜ் முனிவரோட ஆசிரமத்தில் தான் அவங்க 2 பேரும் கல்வி கற்றுக்குறாங்க. சரிங்களா? அப்படி கல்வி கற்றுட்டு இருக்கும்போது துரோணாச்சாரியார்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி உனக்கு வந்து எதனாச்சும் வாழ்க்கையில் தேவைப்பட்டுச்சுன்னா நீ என்கிட்ட வா, நான் வந்து உனக்கு வந்து ராஜ்யத்தில் கூட பங்கு தரேன் அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்புறம் சரி, அப்போ அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸில் சொல்லிப்பாங்கல்ல, நான் உனக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு. அப்போ இந்த இவங்க துரோணாச்சாரியர் வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்கல, சரின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, ரொம்ப ஒரு சிரமமான வாழ்க்கையாக இருக்குது. சரிங்களா? அவங்க பையன் அஸ்வத்தாமன் இருப்பாங்க, கிருப்பி இருப்பாங்க, துரோணாச்சாரியர் இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு வறுமையில் போயிட்டுருக்கு. அப்போ கிருப்பி சொல்லுவாங்க, நீங்கள் போயிட்டு உங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த மாதிரி ஹெல்ப் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே இவங்களும் போவாங்க, துருபதன்ட்ட போவாங்க. சரிங்களா? போயிட்டு நட்பின் உறவில் அன்னைக்கு சின்ன வயசில் சொல்லியிருந்தாங்கல்ல,
உனக்கு நான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு உறவில் இவங்க போகிறாங்க. போயிட்டு அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க வந்து இவங்களை அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. சரிங்களா? ஏன்னா இவங்களோட அந்த இது கோலம் அப்படி இருக்குது. அந்த புவராக இருக்காங்கல்ல, வறுமையில், அதனால் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சி அழுக்கா அப்படிலாம் இருக்கும். இவங்களை வந்து அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. உனக்கு வேணால் நான் தானமாக தரேன், ஆனால் வந்து உரிமையிலலாம் நீ வந்து என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்றவாங்க. அது வந்து துரோணாச்சாரியருக்கு பிடிக்காது. எனக்கு வந்து நீ வந்து உரிமையாக நட்பின் அடிப்படையில் கொடுத்தா கொடு, அதுவும் பசு தான் கேட்பாங்க. சரிங்களா? ஆனால் அதுவுமே இவங்க வந்து தானமாக தான் தருவேன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இவங்க 2 பேருக்குள்ளார மனஸ்தாபம் வந்து துரோணாச்சாரியர் வந்துடுவாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கௌரவர்கள் எல்லாம் பாண்டவர்கள்லாம் தயார் பண்ணி அனுப்புவாங்க. அப்போ போய் அவங்களாம் வந்து அவங்கள வீழ்த்திடுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு யாகம் பண்ணுவாங்க. அந்த யாகத்தில் தான் திரௌபதி அம்மாவும் திருஷ்டத்யுமனும் வருவாங்க. சரிங்களா? திருஷ்டத்யுமனை எதுக்காக அவங்க வந்து வரமாக வாங்குறாங்கன்னா, அவங்களுக்கு ஆக்சுவலாக பிள்ளை இல்லை. சிக்கன்டி பொண்ணு மட்டும்தான் இருந்தாங்க, பிள்ளை இல்லை. அதனால தனக்கு ஒரு பிள்ளை வேணும், அதுவும் துரோணாச்சாரியரை அழிக்கிறதுக்காகவே அந்த பிள்ளை வேணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து அந்த யாகம் பண்ணுவாங்க. அப்போ அந்த யாகத்தில் திருஷ்டத்யுமனும் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா 2 பேருக்கு நடுவில் சமரசம் ஆயிடும். சரிங்களா? சமரசம் ஆன உடனே இப்போ வந்து மறுபடியும் இவங்களோட பிள்ளைய துரோணாச்சாரியார்கிட்டயே கொடுப்பாங்க. எல்லா போர்களையும் நீ தான் இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துருபதன். சரிங்களா? உடனே வந்து துரோணாச்சாரியாரும் அதை ஏற்றுப்பாங்க. தன்னை அழிக்கிறதுக்காக யாக குண்டத்துலேருந்து வந்த பிள்ளை, ஆனால் அந்த பிள்ளைக்கு என்ன பண்ணுவாங்க, துருபதன் சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நல்லபடியாக போர்க்கலை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதை பேஸாக வச்சு திருஷ்டத்யுமன் வந்து பாண்டவர்களோட சேனைகளை ரொம்ப நல்லபடியாக அவங்க அமைச்சிருப்பாங்க. அப்போ துரியோதனன் போயிட்டு துரோணாச்சாரியார்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி துருபதனோட பிள்ளை அந்த அவங்க 2 பேருக்கு ஒரு சண்டை இருந்ததுல, அதை சொல்லி உங்களை அழிக்கிறதுக்காகவே வந்த பிள்ளை, அதுக்கும் நீங்கள் நல்லபடியாக சொல்லி வேறு கொடுத்துருக்கீங்க. இப்போ பாருங்கள், அதுவே நமக்கு ப்ராப்ளமாக வந்து நிற்கிது. அந்த நாலேஜ் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்க இல்லையா, அதனாலே இப்போ அவங்க நமக்கு ப்ராப்ளமாக வந்து நிற்கிறாங்க அப்படின்றத சுட்டி காட்டி இவங்களுக்குள்ளார அந்த ஒரு தவறை வந்து அவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து ஆசிரியரை அவமதிக்கிறது மாதிரி ஆயிடுது. அவங்க நல்ல விஷயமா தானே செஞ்சுருக்காங்க. தன்னை அழிக்கிறதுக்குன்னு வந்த பிள்ளைக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, நாலேஜ் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை வந்து தவறுதலாக சுட்டி காட்டும்போது அது வந்து ஆசிரியரை அவமதிக்கிறது ஆகுது. சரிங்களா? அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து தன்னோட பக்கம் இருக்கிற வீரர்கள்லாம் ரொம்ப பலம் வாய்ந்தவங்கன்னு சொல்லிகிட்டே வருவாங்க. பீஷ்மரை, அதுக்கப்புறம் துரோணாச்சாரியரை, கர்ணனை, அப்படி எல்லாரையும் சொல்லிக்கிட்டே வருவாங்க. அது ஆனால் ஆக்சுவலாக என்ன அப்படின்னா உள்ளுக்குள்ளார பயம். சரிங்களா? அதுதான் அந்த ப்ரைடை வந்து காமிக்குதுன்றதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் விளைவு என்னென்னா ராஜதந்திரத்தை முயற்சி பண்ணுறாங்க. சரிங்களா? இதெல்லாம் செஞ்சு காமிச்சு எப்படியாவது இறுதியில் வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில். ஆனால் அது வந்து அவங்களோட தளபதியை நோகடிக்குது. சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்குறோம். யார்? துரோணாச்சாரியார். ஸோ ராஜதந்திரத்தின் முறையில் அவங்க வந்து கையாளுறாங்கன்றதை பார்க்குறோம். எதுக்கு இவ்வளோ இன்டெப்த்து போகிறோம் அப்படின்னா, இதுதான் காரணம். சரிங்களா? ஒரே சுச்சுவேஷன் தான், போர்க்களம் அப்படின்ற சுச்சுவேஷன் தான். ஆனால் தாமச குணத்தில் உள்ளவங்க எப்படி தப்பாக முடிவெடுக்கிறாங்க, ராஜச குணத்தில் உள்ளவங்க எப்படி அதை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. அதாவது ஏதாவது ஒரு ட்ரிக்கு ஃபாலோ பண்ணி ஒரு விஷயத்த சொல்லி, சரிங்களா, எப்படியாவது ஆசை அடைஞ்சிடணும். அதை தான் நம்ம இங்கே பார்க்குறோம், அந்த பாலிடிக்ஸ் பண்ணி. சரிங்களா? அதே அர்ஜுனன் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நமக்கு நிறைய சந்தர்ப்பம் வரும் அது மாதிரி. அதில் நம்ம எந்த மாதிரி முடிவெடுக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அதனால தான் பகவத்கீதை வாழ்க்கையின் வழிகாட்டி அப்படின்றது. ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து துரியோதனோட மனநிலை பார்த்துட்டோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ எல்லாம் இந்த மாதிரி பேசிக்கிறாங்க. யார் யாரெல்லாம் இவங்க சைடில் இருக்காங்க, அவங்க சைடில் இருக்காங்க, எல்லாம் முடிஞ்சிருது ஸ்லோகங்களில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர் ஸ்டார்ட் ஆக போகுது. பீஷ்மர் வந்து சங்கு எடுத்து முழங்க ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? போர் ஸ்டார்ட் ஆகும்போது என்ன ஆகணும், சங்குநாதம் ஏற்படணும் இல்லைங்களா? ஸோ சங்கு எடுத்து முழங்குறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, கௌரவர்களோட இதயம் வந்து பலவீனமாயிடுது. சரிங்களா? அதுதான் கௌரவர்கள் வந்து என்ன பண்ண, பெரிய சத்தம், முரசுகள், கொம்புகள் இதெல்லாம் வந்துட்டு ஏற்படுத்துகிறாங்க. பாண்டவர்கள் சைடில் வந்து சங்குகள்லாம் முழக்கம் ஏற்படுது.
அதனால எதிரிகளின் இதயங்கள் நொறுங்கியது அப்படின்ற நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த போர்க்களத்துக்கு முன்னாடி வெறும் சங்கநாதம் மட்டும் இல்லை, நல்ல இந்த முரசு, கொம்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாமும் அங்கே வந்து ஏற்படுத்துகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து என்னென்னா, இவங்க வந்து அவங்களே நம்பியிருக்காங்க, பாண்டவர்கள் வந்து பகவானை நம்பியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால் இவங்க வந்து தைரியமாக இருக்காங்க, இவங்க சைடில் பயம் ஏற்படுது அப்படின்றதையும் பார்க்குறோம். இப்போ வந்து போர் இன்னும் நடக்கலை, சரிங்களா, இன்னும் ஆரம்பிக்கல. ஆனால் பாண்டவர்களுக்கு தான் வெற்றி அப்படின்றதுக்கான அறிகுறிகள் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா, 9 அறிகுறிகள். இப்போதான் போர் ஸ்டார்ட்டே பண்ண போகிறாங்க. சங்கநாதம் தான் இப்போ நடந்திருக்கு. ஆனால் பாண்டவர்களுக்கு தான் வெற்றி அப்படின்றதுக்கான விஷயங்கள் தான் நம்ம இதில் பார்க்குறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, புனித பூமி, குருக்ஷேத்திரத்தில் போர். குருக்ஷேத்திரம் புனிதமான போர்க்கள ஸ்தலம் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா, புனித ஸ்தலம்னு பார்த்துட்டோம். ஸோ அதனால் பாண்டவர்கள் தான் தர்மத்தின் படி இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு தான் வெற்றி அப்படின்றதுக்கான ஒரு இண்டிகேஷன். தெய்வீக தேர். இந்த தேர் யாரு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னி தேவர் கொடுத்த தேர். சரிங்களா, அர்ஜுனன் வந்து எல்லாருக்கும் நல்லது செஞ்சு செஞ்சு எல்லார்ட்டேருந்தும் அவங்க வந்து கிஃப்ட் வாங்கி வச்சுருப்பாங்க. சரிங்களா, அன்பையும் சம்பாதிச்சிருப்பாங்க. அர்ஜுனனை பற்றி சொல்லணும்னா எல்லாத்துலேயும் நல்லது, பெஸ்ட்டு. சரிங்களா, பக்தியில் சிறந்தவங்க, போர்க்கலையில் சிறந்தவங்க, குணத்தில் சிறந்தவங்க. அப்போ கிருஷ்ணா டிவோட்டினாலே குணத்தில் சிறந்திருக்கணும், நம்மளோட கலைகளில் சிறந்திருக்கணும், பக்தியில் சிறப்பாக இருக்கணும். அப்போ கிருஷ்ணா டிவோட்டி எப்படி இருக்கணும், எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கணும். சரிங்களா, அதனால் யாராவது பக்தி மார்க்கத்துக்கு வந்திருக்காங்க, இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்றது வெளியில் உள்ள கண்ணோட்டம். ஆனால் அப்படி கிடையாது. பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்க தான் ரொம்ப தெளிவாக, கரெக்டாக, எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக முடிவெடுக்க முடியும், லைஃபும் நல்லா வாழ்வாங்க. சரிங்களா, வெற்றிகரமான வாழ்க்கை. வெற்றிகரமான வாழ்க்கைன்னா என்ன? இந்த பிறப்பிறப்பு சுழற்சிலேருந்து வெளியில் வந்து பகவான் லோகத்தை அடையிறோம் பாருங்கள், அதுதான் உண்மையான வெற்றி. ஜட உலகத்தில் டெம்பரவரியான வீடையோ இல்லைன்னா வேற ஒரு விஷயத்த சம்பாதிச்சு வைக்கிறது, நம்ம ஆசைப்பட்டது நடக்குது அப்படின்றது வெற்றி கிடையாது. ஏன்னா அது எதுவுமே நிரந்தரம் இல்லை. நம்ம இறக்கும்போது அது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும், எப்படியும் போயிடும். அது எப்படி வெற்றி ஆகும் இல்லையா? வெற்றின்றது தக்க வச்சுக்கிறது, அது எப்படி நம்மளை விட்டு போகும். ஆனால் பகவத்கீதை பகவானோட பக்தன் அப்படின்னும் போது வெற்றி அப்படின்றது, அது நிரந்தர வெற்றி. என்னன்னா பக்தி பண்ணி நம்ம பகவான் லோகத்தை அடையிறது. சரிங்களா, அதனால் கிருஷ்ணா டிவோட்டிஸ்னால எப்பயுமே பெஸ்ட்டு. சரிங்களா, எல்லாத்துலேயும் வெற்றி தான், ஆஸ்பிஷியஸ், மங்களகரமான விஷயந்தான். சரிங்களா, பகவான் அப்படின்னு வந்துட்டாங்கனாலே நம்ம வாழ்க்கையில் அனைத்தும் மங்களம் தான். சரிங்களா, ஹரே கிருஷ்ணா. ஸோ தெய்வீகமான தேர். அர்ஜுனன் வந்து இந்த மாதிரி நிறைய பேருக்கு எல்லாம் ஹெல்ப்லாம் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னிங்கன்னா, நிறைய கிஃப்ட் வச்சுருப்பாங்க. அதில் ஒன்று தான் அக்னி தேவர் வந்து இவங்களுக்கு ஒரு தேர் கொடுத்தாங்க. அந்த தேர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும், எல்லா டைரெக்ஷன்லேயும் போகும். சரிங்களா, நினச்ச மாத்திரத்தில். ஸோ அந்த மாதிரி ஒரு தெய்வீகமான தேர் அது. அப்புறம் வந்து ஹனுமானோட கொடி, கபித்வஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேரில் வந்து ஒரு கொடி இருக்கும். அந்த கொடியில் யார் இருக்காங்க அப்படின்னா ஹனுமான். ஹனுமான்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா ஜெயம், வெற்றி, பலம் அப்படின்னு தான் பார்க்குறோம் இல்லைங்களா. ஹனுமானாலே பலம், வெற்றி அப்படின்னு. எப்படி வந்து ராமருக்கு ஹனுமான் வந்து இலங்கையில் போர் பண்ணும்போது சப்போர்ட்டிவாக இருந்தாங்களோ, அது மாதிரி இங்கே பகவான் கிருஷ்ணர் அங்கே வந்து கூட யார் இருக்கிறது, அர்ஜுனன். சரிங்களா, அர்ஜுனன் வந்து போரில் பகவானுக்கு செயல்படுறாங்க. சரிங்களா, பகவானுக்காக. ஸோ அது மாதிரி ஹனுமான் இருக்காங்க கொடியில் அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் வந்து சங்கு, பகவான் கையில் இருக்கிற சங்கு. நிறைய தடவை பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிருப்போம், பெருமாள் கையில் சங்கு சக்கரம் இருக்கும், பார்த்துருப்போம். சுதர்ஷனம், சக்கரத்தோட பேர் வந்து சுதர்ஷனம், சங்கோட பேர் வந்து பாஞ்சஜன்யம். சரிங்களா, அப்போ அது யாருக்கு? ஸோ இங்கே வந்து ஹனுமானோட சப்போர்ட்டும் இருக்குது, வெற்றி பலம் ரெண்டும் இவங்க பக்கம் இருக்குது. அதனால் பாண்டவர்கள் தான் வெற்றின்றதுக்கான அடையாளமாக பார்க்குறோம். இன்னொன்று வந்து பாஞ்சஜன்யம். பாஞ்சஜன்யம் அப்படின்றது பகவானோட சங்கோட பேர். யாருக்கு சப்போர்ட்டிவாக பகவான் சங்கநாதம் கொடுக்குறாங்க? பாண்டவர்களுக்கு சப்போர்ட்டிவாக. பகவான் ஒருத்தவங்களை சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன இருக்காது, அழிவு இருக்காது. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ராகே கிருஷ்ணா மாரேக்கே, மாரே கிருஷ்ணா ராகேக்கேன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிருஷ்ணா ஒருத்தவங்களை பாதுகாக்கணும்னு நினச்சா அவங்கள யாராலும் அழிக்க முடியாது, கிருஷ்ணா ஒருத்தவங்களை அழிக்கணும்னு நினச்சா அவங்கள யாராலையும் பாதுகாக்க முடியாது. பிரகலாதரை பாதுகாக்கணும்னு நினைச்சாங்க, ஹிரண்யகசிபுவால் அழிக்க முடிஞ்சதா? முடியல. ஹிரண்யகசிபு அழிக்கணும்னு நினச்சாங்க, யாராலையும் பாதுகாப்பு முடிஞ்சதா? இல்லை, இல்லைங்களா. அதே மாதிரி தான். ஸோ அதனால் பகவானோட பாஞ்சஜன்யம் யாருக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது?
பாண்டவர்களுக்கு. அதனால் அதுலேயும் வந்துட்டு இவங்களுக்கு தான் வெற்றின்றது. அப்புறம் கிருஷ்ணரே யார் பக்கம் இருக்கா? பாண்டவர்கள் பக்கம். ஆயுதம்லாம் எடுக்கவே இல்லை இல்லைங்களா? போர்க்களத்தில் இருக்காங்க, ஆயுதமே எடுக்கல. அதனால் பகவான் எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல அனைத்தும் நன்மை பகவான் இருக்கிறதுனால. அப்புறம் அதிர்ஷ்ட தேவதை. நம்ம பொதுவாக மகாலட்சுமி பூஜையெல்லாம் பண்ணுவோம். ஆனால் மகாலட்சுமி எங்கே வாசம் பண்ணுறாங்க? பகவானோட இதயத்தில். பகவான் இருக்காங்கனாலே அங்கே மகாலட்சுமி இருக்காங்க. மகாலட்சுமி பூஜை எதுக்காக பண்ணுவோம்? அஷ்ட சம்பத்தும் வேணும், ஐஸ்வர்யம் வேணும், இது மங்களகரமான விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்றன. லக்ஷ்மி கடாட்சியமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அப்படின்னா என்ன அர்த்தம்? அமங்கலங்கள் கிடையாது, வெற்றி தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மகாலட்சுமி இருக்காங்க. எப்படி இருக்காங்க? பகவானோட இதயத்திலே இருக்காங்க. அதனால தான் எப்போ என்னென்னா, நம்ம பகவானை வீட்டில் நம்ம வந்து வழிபட்டாலே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி இருக்காங்கன்னு அர்த்தம். மகாலட்சுமி மட்டும் பூஜை பண்ணோன்னா ஹஸ்பண்டை விட்டுட்டு அவங்க வர்றது சிரமம், வந்துட்டு உடனே போயிடுவாங்க. ஆனால் நம்ம பகவானுக்கு பூஜை பண்ணும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக ஹஸ்பண்ட் கூட அவங்களும் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் அதிர்ஷ்ட தேவதை மகாலட்சுமி உங்கள் பக்கம் இருக்காங்க. அப்புறம் எதிரிகளின் இதயங்கள் உடைந்தன. சரிங்களா? தெக்த ஜீவிதா அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு. என்னன்னா போர்க்களத்தில் இப்போ கௌரவர்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா பயத்தில் இருக்குது. சரிங்களா? அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, ஸ்லோகத்தில் வந்து இவங்க துரியோதனன் சொல்லியிருப்பாங்க, எனக்காக உயிரையும் கொடுக்கறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்கன்னுவாங்க. எனக்காக வெற்றி வாங்கி தர்றதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க, எனக்காக உயிரையும் கொடுக்கறதுக்கு நிறைய பேர். அதே மாதிரி அவங்களுக்காக நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க? உயிரை கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த பயத்தில் ஏற்படுற அந்த ஒரு அமங்கலமான சொல் அதுவும் நடந்துருது இல்லைங்களா? ஸோ அதனால் எதிரிகளின் இதயம் வந்து பயத்தில் இருக்குது. மங்கள நேரம் என்னென்னா, மோக்ஷத ஏகாதசி அப்போ பகவத்கீதை உபதேசம் நடந்தது. அதே மாதிரி போரும் ஏகாதசி அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. பகவானுக்கு ஒரு விரதம் இருக்கணும் அப்படின்னா அது வந்து ஏகாதசியில் தான் இருப்போம் பொதுவாக இல்லைங்களா? ஏகாதசின்றது பகவானுக்கு பிடிச்சமான நாள். அன்றைக்கி தான் பகவத்கீதை உபதேசம் பண்ணாங்க, அன்றைக்கி தான் போரும் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் காண்டீபம், அர்ஜுனனோட அந்த வில். சரிங்களா? அதுவும் வந்து அக்னி தேவர் கொடுத்தது. அதுவும் இல்லாமல் அவங்ககிட்ட வந்து அந்த பாசுபதாஸ்திரம், சிவபெருமானோட வில்லும் இருக்கும். சரிங்களா? சிவபெருமானை எதிர்த்து ஒரு சக்தி நிற்க முடியாது இல்லைங்களா? அதனால 2 பேரோட அந்த சக்தியும் வந்து அர்ஜுனன்கிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பூமி, அதுதான் குருக்ஷேத்திரம். சரிங்களா? ஓகே. 9 இது வந்துட்டு சிம்டம்ஸ் வந்து இவங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு தான் வெற்றி அப்படின்றதுக்கான சிம்டம்ஸை நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது பத்மா மாதாஜி யாருக்கும் வாசிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாசிக்கலாம். பிரணாம் குருஜி. மாதாஜி நான் வாசிக்கிறேன். வாசிக்கிறீங்க மாதாஜி. கிருஷ்ணர் அமைதியான ஆசிரியர், தேரோட்டி. இறைவன் தன் பக்தனுக்காக ஒரு சேகவன் நிலையை எடுக்கிறார். செவிமடுப்பவர். அவர் இன்னும் உபதேசிக்கவில்லை, அவர் கேட்கிறார். புன்னகை. பதற்றத்தின் மத்தியிலும் அமைதியை காக்கிறார். கீழ்ப்படிதல். படைகளுக்கு இடையில் தேரை நிறுத்த அர்ஜுனனின் கட்டளையை பின்பற்றுகிறார். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய காமராஜ் மாதாஜி, அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க மாதாஜி, கடகடன்னு ஃபாஸ்டா. 9659 881151. 881151. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ தாரிணி மாதாஜி. கண்டினியூ பண்ணுங்க. தேங்க்யூ. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பகவான் கிருஷ்ணாவை பற்றி பார்க்குறோம். சரிங்களா? அவங்க வந்து அவங்களோட குவாலிட்டிஸ் படிக்க தெரிஞ்சுக்க நம்மளுக்கு ஏன் நம்ம கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணாமல் இவ்வளோ நாள் இருந்தோம் அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து தோணும். சரிங்களா? யார்? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட், இந்த உலகத்தெல்லாம் உருவாக்கி இயக்கிட்டு இருக்கிறவங்க அவங்க அப்படின்றத பார்க்குறோம். பாகவதம் கிளாஸில் அட்டன் பண்ணிங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுனா என்ன, பகவத்கீதையிலையும் நம்ம படிப்போம், ஆன்மீக உலகம் பற்றி, ஜட உலகம் பற்றி. அதனால் பாகவத்தில் இன்னும் அதிகமாகவே படிப்போம். சரிங்களா? இதெல்லாம் உருவாக்கி இயக்கிட்டு இருக்கிற பகவான் என்ன பண்ணுறாங்க? தன்னோட பக்தனுக்கு தேர் ஓட்டுறாங்க. யாராவது அப்படி பண்ணுவாங்களா? இல்லைங்களா? நம்மளே நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சர்வெண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம வந்துட்டு பின்னாடி உட்கார வச்சு நம்ம கார் ஓட்டிட்டு போவோமா? இல்லை அவங்கள சோஃபாவில் உட்கார வச்சுட்டு நம்ம வந்துட்டு வேலையெல்லாம் செய்வோமான்னா கொஞ்சம் சிரமமான விஷயம் இல்லைங்களா? பொதுவாக கொஞ்சம் சிரமப்படுவோம். ஆனால் இங்கே பகவான் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட பக்தனுக்கு தேர் ஓட்டுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அவங்களோட நிலை என்ன? சுப்ரீம். ஆனால் இறைவன் தன் பக்தனுக்காக ஒரு சேவக நிலையை எடுக்கிறார்.
அப்பன்னா நம்மளுக்கு என்ன தோணணும் இந்த இடத்துல, நான் கிருஷ்ணாவுக்கு பக்தனா இருக்கணும். ஏன்னா அவ்வளோ வேல்யூ பண்றாங்க. சரிங்களா? தன்னோட பக்தனுக்கு ஒண்ணுன்னா எதுவுமே செய்வாங்க பகவான். அதுதான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்புறம் வந்து செவி மடுக்கிறாங்க. சொல்லி முடிக்கிற வரைக்கும் குறுக்க எதுவும் சொல்லல. அப்படியே கேட்குறாங்க. ஓகே சொல்லு. ஏன்னா அர்ஜுனன் சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு வந்துட்டு இந்த இந்த விஷயத்துக்காக எனக்கு போர் பண்ண வேண்டாம் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் என்ன பண்றாங்க? அமைதியா கேட்குறாங்க. புன்னகைக்கிறாங்க. சரிங்களா? அப்ப என்ன ஆகுது? அர்ஜுனனுக்கு எவ்வளவு கவலை இருந்தாலும் பகவானோட அந்த சிரிப்பு, அதுலயே அந்த ஸ்மைல், அதுலயே என்ன ஆகும்? ஒரு அமைதி ஏற்படும் இல்லையா? ஸோ அந்த வகையில அமைதியை காக்குறாங்க. அந்த பதட்டத்துலயும். அப்ப நம்மளும் என்ன பண்ணுவாங்க? பக்தி பண்ணும்போது, இப்படி ஒரு பதற்றமான அன்சர்டனிட்டியான உலகத்துல, ஜட உலகத்துல நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். பகவானோட பிரசன்ஸ் பக்தி பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கும்போது நமக்கு என்ன ஏற்படும்? அந்த ஒரு அமைதி அப்படின்றது நமக்கும் கண்டிப்பா ஏற்படும். உணர முடியும். சரிங்களா? படைகளுக்கு இடையில் தேரை நிறுத்த அர்ஜுனனின் கட்டளையை பின்பற்றுகிறார். தேர் ஓட்டுறது மட்டும் இல்ல. அர்ஜுனன் வந்து இங்க போங்க, 2 படைக்கு நடுவில் தேரை நிறுத்துங்க அப்படின்றாங்க. அதையும் அவங்க என்ன பண்றாங்க? கீழ்ப்படிஞ்சு கேட்குறாங்க. சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் என்ன பண்றாங்க? அதாவது நான் ஏன் நிறுத்தணும்? நீ சொல்ற நான் ஏன் கேட்கணும்? இல்ல. நம்ம பிள்ளைங்கள்லாம் நம்ம ஏதாவது சொன்னா, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். தெளிவா சொல்றாங்க இல்லைங்களா? பொதுவா சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ம். நம்மளே அப்படிதான் இருப்போம் இல்லைங்களா? யாராவது ஏதாவது சொன்னா, எனக்கு இதுதான் சரின்னு தோணுது, இதை நான் பண்ணுவேன் அப்படின்னு. ஆனா இங்க என்னன்னா, அர்ஜுனன் வந்து சொல்றாங்க 2 படைக்கு நடுவுல தேரை கொண்டு போய் நிறுத்துங்க. என்ன பண்றாங்க பகவான்? அழகா கொண்டு போய் தேரை நிறுத்துறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அப்ப பக்தனை அவங்க எப்படி வேல்யூ பண்றாங்க? பகவானுக்கு இன்னொரு பேர் என்னன்னா பக்த வக்ஷலா அப்படின்னு பேரு. சரிங்களா? எப்படி வேல்யூ பண்றாங்க அப்படின்னு. அப்ப நம்ம ஏன் பக்தனா இருக்கக்கூடாது? அப்படின்ற ஆசை நமக்குள்ளார வரும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. விஷாத யோகம், வீரனின் வீழ்ச்சி என்னென்னு பார்க்குறோம். இப்போ அர்ஜுனனுக்கு வந்து ஆப்போசிட் சைடில் நான் ஆரம்பத்தில் சொன்னது தான். நம்மளாம் அங்கே போய் நிற்க சொன்னால் கூட நிற்க முடியாது இல்லைங்களா? அந்த அளவுக்கு மகாபாரத போர், அதுவும் ஆப்போசிட் சைட்லையும் இவங்க சைட்லையும், வெறும் ஆப்போசிட் சைடு மட்டும் பார்க்கறது இல்லை. துரோணாச்சாரியர் பீஷ்மர் மட்டும் இல்லை, இந்த சைடும் யாரெல்லாம் இருக்காங்க அவங்களுக்கு, அவங்களோட பிள்ளைங்க பேர பிள்ளைங்க வம்சமே இருக்குது அந்த போர்க்களத்தில். இது இல்லாமல் நிறைய அரசர்கள், அது மாதிரி நிறைய சோல்ஜர்ஸ். சரிங்களா? அதாவது க்ரோர்ஸ் கணக்கில் இருக்காங்க அப்படின்றது பாகவத்தில் நம்ம பார்க்குறோம். ஸோ இவ்வளோ பேரையும் போர்க்களத்தில் ஈடுபட்டு அதுக்கப்புறம் ஒரு ராஜ்யம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இவ்வளோ பேரை இழந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு ராஜ்யத்தை நம்ம அனுபவிக்கணுமா அப்படின்னு அவங்க நினைக்கும் போதே என்ன ஆகுது? அதுவும் துரோணாச்சாரியர் பீஷ்மர்லாம் ஆயிடுச்சு. குரு குரு ஹர்ட் பண்ணுறது ரொம்ப பாவமான செயல். அதில் அழிக்கிறதுன்றது ரொம்ப சிரமம் இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அவங்களோட அவயங்கள் நடுங்குகின்றன, வாய் உலர்கிறது, மயிர் சிலிர்க்கிறது, காண்டிபம் கையிலிருந்து நழுவுகிறது அப்படின்றத பார்க்குறோம். இது வந்து மரண பயமா அப்படின்னா இல்லை. இல்லை போரில் நான் வந்து தோற்று போயிடுவேன் அப்படின்னு பயப்படுறாங்களா? இல்லை. எதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஏற்படுது இந்த விஷயங்கள்லாம் அப்படின்னா கருணையினால். சரிங்களா? கொஞ்சோண்டு நிலம் நமக்கு அஸ்தனாபுரமும் இந்திரபிரஸ்தமும் கிடைக்க போகுது, அதுக்காக இவ்வளோ பேரை நம்ம அழிக்கணுமா? அந்த கருணை, அது அந்த சாத்வீக குணத்தோட அடையாளமாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ராஜச குணம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, துரியோதனனை பார்த்தோம். தாமச குணம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்போ சாத்விக குணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு பயம், இந்த வேதனையெல்லாம் இருக்குது. ஆனால் எதனால் இருக்குது? தனக்கு ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு வேதனைப்படுறாங்களா? இல்லை, மற்றவங்களுக்கெல்லாம் சிரமம் ஏற்படுதே அப்படின்னு நினச்சி அவங்க வருத்தப்படுறாங்கன்றத பார்க்குறோம். அப்போ என்னென்ன ரீசன்ஸ் அவங்க சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஒன்று வந்து இரக்கம், இன்னொன்று வந்து சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. பாபம் வந்து சேர்ந்துருமே அப்படின்றத சொல்கிறாங்க. குல தர்மம்லாம் அழிஞ்சு போயிடுமே அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு வீட்டிலேருந்தும் அந்த ஜென்ஸ் வந்து வந்திருப்பாங்க இல்லையா, அப்பா, அண்ணன், ஹஸ்பண்டு, தம்பி, சகோதரன், இந்த மாதிரிலாம் வந்திருப்பாங்க, பிள்ளை. அப்போ அவங்களாம் போரில் அழிஞ்சு போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தில் ஆண்கள் வந்துட்டு இல்லைனாலும் என்ன ஆகிடும்? பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் குல தர்மமும் பாதிக்கப்படும். தயக்கம், என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதுல தயக்கம் ஏற்படுது. இப்போ நம்ம எல்லாரும் அர்ஜுனனை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். சரிங்களா? நமக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றதுல ஒரு தெளிவு இல்லாமல் இருப்போம். கரெக்டாக? எல்லாருக்குமே இருக்கும், யாருக்கும் இல்லாமல் இருக்காது. சரிங்களா? எது சரி எது தப்புன்னு தெரியாது. அப்போ இங்கே அர்ஜுனன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போர்க்களத்தில் நிறைய பேர் இருக்காங்க,
பீஷ்மர் இருக்காங்க, துரோணாச்சாரியர் இருக்காங்க, யுதிஷ்ட மகாராஜர் இருக்காங்க, பீமன் இருக்காங்க, அவங்களோட மாமனாரும் இருக்காங்க இல்லைங்களா? இப்படி எல்லாருமே இருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? யார்கிட்ட போய் அவங்க சரணாகதி பண்ணுறாங்க? யார்கிட்ட போய் அவங்க வந்து கேட்குறாங்க எனக்கு போர் பண்ணுறதுல தயக்கமாக இருக்குன்னு? கிருஷ்ணா கிட்ட கேட்குறாங்க. கரெக்டா? அதே மாதிரி தான் நம்மளை சுற்றியும் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ பீஷ்மருக்கு ஏதாவது குறையா? இல்லை. துரோணாச்சாரியருக்கு ஏதாவது குறையா? இல்லை. பீஷ்மர் யாரு? 12 மகாஜன்கள்ல ஒருத்தவங்க, தர்மமெல்லாம் தெரிஞ்சவங்க. துரோணாச்சாரியர் யாரு? இவங்களோட குரு. இப்படி நிறைய பேர். யுதிஷ்டர் தர்மத்தோட இது அடையாளம் இல்லைங்களா? அவன் திருஷ்டத்யுமன் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அப்போ வந்து யாருக்கிட்ட போய் அவங்க வந்து சரணாகதி பண்ணுறாங்க, யாருக்கிட்டேருந்து உபதேசம் எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நமக்கு ஃபஸ்ட்டு லைஃப் லெசனே கிருஷ்ணா கிட்ட தான் போகிறாங்க இல்லைங்களா? அதே தான் நமக்கும் வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ரொம்ப உயர்ந்த விஷயத்தில் இருப்பாங்க சரிங்களா? தர்மத்தில் சிறந்திருப்பாங்க, பலத்தில் சிறந்திருப்பாங்க. ஆனால் நம்ம யாருக்கிட்ட போய் கைடன்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா பகவத்கீதை தான். கிருஷ்ணன் நமக்காக கொடுத்தது தான் பகவத்கீதை. அர்ஜுனனுக்கு கிடையாது. ஏன்னா அர்ஜுனன் ஆல்ரெடி பகவானோட டிவோட்டி, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் இந்த ஒரு தயக்கம் அவங்களுக்கு ஏன் ஏற்பட்டுச்சு போர்க்களத்தில் அப்படின்னா நமக்கு பகவத்கீதை அர்ஜுனன் மூலியமாக கொடுக்கணுன்றதுக்காக தான். அதனால் பகவத்கீதை அப்படின்றது நம்ம எல்லாருக்காகவும் அர்ஜுனன் மூலியமா பகவான் கொடுத்தது. அதனால் பகவத்கீதை அர்ஜுனனுக்கு கொடுத்தது நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துடக்கூடாது. மேலோட்டமாக நம்ம கேட்டுக்கலாம், அர்ஜுனனுக்கு என்ன உபதேசம் கொடுத்தாங்க, அவங்க அதை ஃபாலோ பண்ணாங்களா இல்லையா? அப்படி இல்லை. அந்த ஒவ்வொரு உபதேசமும் ஒரு வார்த்தையும் நமக்காக பகவான் கேரிங்காக கொடுத்தது. சரிங்களா? இப்போ நம்ம கூட அப்படி இல்லை. பகவான் யார் மாதிரி? அர்ஜுனன் பக்கத்தில் இருந்த மாதிரி ரூபத்தோட நம்மளோட இல்லை, ஆனால் கிரந்தம் ரூபமாக இருக்காங்க நம்மக்கிட்ட. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதையை எனக்காக கிருஷ்ணா கொடுத்தாங்க, பொசசிவாக பர்சனலாக எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? என் மேலே உள்ள அந்த ஒரு கருணையினால், என் மேலே உள்ள அந்த அக்கறையினால் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம அதை நல்லா ஸ்ரீகரிச்சுக்கிட்டு அதில் உள்ள விஷயங்களை என்ன பண்ணணும்? உபதேசங்களை நல்லபடியாக ஃபாலோ பண்ணணும். பகவத்கீதை உபதேசம் நம்ம ஃபாலோ பண்ணுறோனாலே கிருஷ்ணா நம்மளை கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்றது தான் அர்த்தம். சரிங்களா? அதில் என்னென்ன உபதேசம் இருக்கோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணல என்ன ஆகுது? நம்ம கிருஷ்ணாவோட கையை விட்டுடுறோம்னு அர்த்தம். சரிங்களா? அதனால் பகவானோட கையை நம்ம பிடிச்சிக்கணும். அழகாக நம்மளை கைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் தயக்கம் அவங்களுக்கு வருது, யார்கிட்ட போய் அவங்க உபதேசம் கேட்குறாங்க? அதான் ஃபஸ்ட்டு லெசனே நமக்கு. நம்ம வந்து பகவான்கிட்ட கிருஷ்ணா கிட்ட சரணாகதி பண்ணோம். அதுலேயும் பகவானோட உபதேசத்தை தான் நம்ம வாழ்க்கையில் கைட்லைனாக எடுத்துக்கணும். அதனால தான் பகவத்கீதை வாழ்க்கையின் வழிகாட்டி அப்படின்றத பார்க்குறோம். அப்போ இரக்கம், இப்போ நம்ம 5 விஷயம் பார்த்தோமா? இரக்கம், மகிழ்ச்சியின்மை, பாவம், குலதர்மம், தயக்கம், இதெல்லாம். ஸோ இது எல்லாமே ஸ்லோகத்தோட ரெஃபரன்ஸோட நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அந்த இரக்கம் அப்படின்றது என்னென்னா, சொந்த உறவினர்களையும் ஆசிரியர்களையும் கொன்று நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்னு அர்ஜுனன் கேட்குறாங்க. சரிங்களா? ஏன்னா வம்சமே இருக்குது, தாத்தாவிலேருந்து பிள்ளை பேர பிள்ளையெல்லாம் இருக்காங்க அந்த போர்க்களத்தில். அப்போ அர்ஜுனனுக்கு வருது. அதுவும் தன்னோட தரப்பு மட்டும் யோசிக்கல, கௌரவர்களை பற்றியும் யோசிக்கிறாங்க. அவங்களுமே அழிஞ்சு போயிடுவாங்களே, அதுதான் அந்த சாத்விக குணன்றது. தனக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கும் சிரமம் வந்துடுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க இல்லையா? ஸோ அதுதான் அந்த சாத்விக குணம். அப்போ நான் அவங்களெல்லாம் அழிச்சிட்டேன், அப்படி வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதுவும் பீஷ்மர், துரோணாச்சாரியர்லாம். அப்போ இரத்தத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு ராஜ்யத்தை நான் விரும்பவில்லை. நான் யாருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோமோ அவர்கள் இறந்துவிட்டால் வெற்றியின் பயன் என்ன? இப்போ அவங்க நல்லா போர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நல்லா பண்ணுவாங்க, வெற்றியும் அடைகிறாங்க. நல்லா நம்ம எக்ஸாம் எழுதி மார்க் வாங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? டீச்சர்கிட்ட போய் அதை காமிப்போம். நான் நல்ல மார்க் வாங்கியிருக்கேன், நீங்கள் சொல்லி கொடுத்தனால நல்லா மார்க் வாங்கியிருக்கேன். அப்பா அம்மாட்ட போய் காமிப்போம், நான் எக்ஸாம் நல்லா பாஸ் பண்ணிட்டேன், மார்க் வாங்கிட்டேன் அப்படின்னு, இல்லையா? அந்த சந்தோஷம். இப்போ என்ன ஆகுது? பீஷ்மரும் இருக்க மாட்டாங்க, துரோணாச்சாரியரும் இருக்க மாட்டாங்க. அப்போ இவங்க நல்ல போர்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ராஜ்யம், அந்த வெற்றி, அது யார் கூட அவங்களால பகிர்ந்துக்க முடியும்? பகிர்ந்துக்க வேண்டியவங்களே அங்கே இருக்க மாட்டாங்கல்ல. அப்போ இந்த ராஜ்யத்தை நான் வெற்றி கிடைச்சதுக்கப்புறம் யார் கூடலாம் இருந்து நம்மளே ஃபேமிலியில் இப்போ நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இருந்தால் தானே, எல்லாருமே உழைக்கிறோம், எல்லாருமே ஒரு விஷயத்தில் ஈடுபடுறோம். எதுக்கு? கடைசியில் ஃபேமிலியோட ஒன்றா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இல்லை. குழந்தைகளுக்காகன்னு சொல்லுவோம், ஒய்ஃபுக்காகன்னு சொல்லுவோம், ஹஸ்பண்டுக்காகன்னு சொல்லுவோம், பேரண்ட்ஸ்க்காக, இன்லாஸ்க்காக. ஆனால் ஏதோ பின்னாடி ஒரு உறவு இருக்குது இல்லைங்களா? அந்த உறவெல்லாம் போனதுக்கப்புறம் அந்த வெற்றியை மட்டும் வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத அவங்க கேட்குறாங்க. சரிங்களா? அவர்களுடன் போரிடுவதை விட ஆயுதமின்றி அவர்களால் கொல்லப்படுவதே நான் விரும்புகிறேன்றாங்க. எனக்கு போரே பண்ண வேணாம்,
என்னை அவங்க அழிச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு அந்த இரக்கம் அவங்களுக்கு மேலோங்கி இருக்கு. அதே மாதிரி அந்த பாபம் வந்து சேரும், குடும்ப பாரம்பரியம் அழிந்து போகும் அப்படின்றதுக்கானதான் நம்ம இங்க பார்க்குறோம். ஒரு குடும்பத்திலேருந்தும் பெரிய ஆண்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த போர்ல இறந்து போயிட்டாங்க, என்ன ஆகும்? மூதாதையர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த திதி, அந்த தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்க முடியாது. அப்போ அவங்க சிரமப்படுவாங்க. சரிங்களா? ஒன்று அதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும். சரிங்களா? அது கொடுக்கலன்னா அவங்க சிரமப்படுவாங்க. கொடுக்கலன்னா என்ன ஆகும்? சாபம் வேற கிடைக்கும். அதனால அது அவசியம் செய்யணும். இப்போ ஆண்கள் இல்லைன்னா என்ன ஆகும்? தர்ப்பணம் கொடுக்க முடியாது. அது குல பண்பாடுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அதையுமே என்ன பண்ண முடியாது, சரியான அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது சம்ஸ்காரங்களை. அப்போ பாதுகாப்பு இல்லாத, இப்போ 5 பாண்டவர்கள் இருக்காங்க, அவங்க முன்னிலையில திரௌபதி அம்மாவுக்கு ஒரு சிரமம் ஏற்பட்டுச்சு. 5 பாண்டவர்கள் இருக்காங்க, அவங்க முன்னிலேயே திரௌபதி அம்மாவுக்கு சிரமம் ஏற்பட்டுச்சு. அப்போ ஃபேமிலியில் ஜென்ஸ் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? பெண்கள் பாதிக்கப்படுவாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. அதனால என்ன ஆகும்? சமூகத்தில் தேவையில்லாத குழப்பங்கள்லாம் ஏற்படும். சரியான முறையில் சந்ததிகள்லாம் உருவாக்கம் இருக்காது. அதனால என்ன ஆகும்? குலம் வந்து கெட்டு போகும் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்படி யார் ஒருத்தங்க இந்த மாதிரி ஒரு குலம் நாசமாகிறதுக்கு காரணமாக இருக்காங்களோ அவங்க வந்து நரகத்தில் போய் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பரம்பரை மூலியமாக நான் கேட்டிருக்கேன் அப்படின்றத வேற அர்ஜுனன் அங்கே எடுத்து சொல்லுவாங்க. சரிங்களா? இதை வந்து நானா சொல்லலை, பரம்பரையிலேருந்து கேட்டிருக்கேன் குரு கிட்டேருந்து. யாரெல்லாம் குலத்தை அழிக்கிறதுக்கு காரணமாக இருக்காங்களோ அவங்க நரகத்தில் இருப்பாங்கன்னு. அப்போ இவ்வளோ பேர் இந்த போர்க்களத்தில் பங்கெடுக்கிறாங்களே, அவங்கெல்லாம் வந்து அழிஞ்சு போனாங்கன்னா, அந்த குடும்பம் நலிஞ்சு போச்சுன்னா அந்த பாபம் நமக்குள்ளேயா வந்து சேரும் அப்படின்றத சொல்லி காமிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ எது சிறந்தது என்பதை நான் அறியவில்லை அப்படின்றத சொல்கிறாங்க. அவங்கள வெற்றி அடையிறது நமக்கு நல்லதா, இல்லை அவங்களால அவங்க நம்மளை வெற்றி கொள்ளுதல் அது நல்லதா அப்படின்றதுல அவங்களுக்கு வந்து சிரமம் ஏற்படுது, குழப்பத்தோடு இருக்காங்க, தயக்கத்தோடு இருக்காங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? அவர் தமது கடமை தர்மம் குறித்து குழப்பமடைவதாக ஒப்புக்கொள்கிறார். நமக்கும் இதே தான், எது தர்மம் எது சரி தவறு தெரியல. இந்த குழப்பம் ஆன்மீக அறிவை பெறுவதற்கு தேவையான சரணடைதல் ஆகும். அதுதான். சரிங்களா? நமக்கு வந்து இந்த குழப்பம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? தெளிவுக்காக நாலேஜ் கெயின் பண்ணுவோம். என்ன நாலேஜ் கெயின் பண்ணுறோம்? பகவத்கீதை, ஆன்மீக அறிவு. சரிங்களா? டிரான்செண்டல் நாலேஜ். அது யாரால் கொடுக்கப்பட்ட உபதேசம்? பகவானால் கொடுக்கப்பட்ட உபதேசம். அப்போ தேட ஆரம்பிக்கிறோம். அப்போ நம்மளுக்கு ஆன்மீகத்தில் என்ன ஆகும்? முன்னேற்றம் ஏற்படும். சரிங்களா? அதுதான். ஸோ இதான் நம்ம இப்போ பார்த்தது விசாரணை. அதாவது திருதராஷ்டிர கொஷின் கேட்குறாங்க. துரியோதனோட பயம் பார்த்தோம், போர்க்களத்தினோட அந்த சங்குகள் அந்த நடவடிக்கைகள்லாம் பார்த்தோம், படைகளை ஆய்வு பண்ணுறதை பற்றி பார்த்தோம், துரியோதனன் என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அர்ஜுனன் சைடில் உள்ளவங்க, இவங்க சைடில் உள்ளதெல்லாம். அப்புறம் அர்ஜுனனோட மனசோர்வு என்னன்றதை பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம பார்த்தது. இப்போ அத்தியாயம் 2ல் நாளைக்கு நம்ம என்ன பார்ப்போம்னா, இப்போ அவங்க 5 விஷயம் சொன்னாங்களா, அதாவது இரக்கம், பாபம் வந்து சேரும், சந்தோஷம் இல்லை, குடும்ப பாரம்பரியம் நசிந்து போகும், அப்புறம் குழப்பம் தயக்கம் இல்லையா, என்ன போர் பண்ணணுமா கூடாதான்னு தெரியல. இந்த எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் வந்து நாளைக்கு அத்தியாயத்திலே வந்துடும். 18th சாப்டர் வரைக்கும்லாம் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். சரிங்களா? பகவான் 2nd சாப்டர்ல எல்லாத்துக்கும் உபதேசம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் நம்மளுக்கு இன்னும் நல்ல ரியலைசேஷன்ஸ்க்காக தான், பக்தியில் சிறப்பாக வரணுன்றதுக்காக தான். ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாளைக்கு அத்தியாயத்தில் நம்ம நல்லபடியாக பார்ப்போம். சரிங்களா? அத்தியாயம் 2 புரிந்து கொள்ள நாம் முதலில் பிரச்சனை என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்தது. அர்ஜுனன் புலம்பல், அதாவது விஷாத யோகம் ஒரு தோல்வி அல்ல. இப்போ வந்து அவங்க விரக்தியில் இருக்காங்க, நம்ம அவங்களோட அந்த இதை பார்த்தோம், அவங்க நிலை எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். அவங்க அவயங்கள்லாம் நடுங்குது, வாய் உலருது, மயிர் சிலிர்க்கிறது, காண்டீபம் கையிலேருந்து நழுவுகிறது, இவ்வளோலாம் பார்த்தோம் நம்ம இல்லைங்களா? இது வந்து என்னன்னா கடைசி நிலை இல்லை, இதுதான் ஆரம்பம். சரிங்களா? அப்போ இதுக்கப்புறம் என்னன்னா, இது தெய்வீகத்தை பேச அழைக்கும் உதவியற்ற நிலையின் உண்மையான ஒப்புதல், சரண்டர். சரிங்களா? நம்ம வந்து ஏன்னா இந்த நிலை வந்ததுனால தானே அவங்க பகவான்கிட்ட சரணாகதி பண்ணுறாங்க, அதுதான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதான் நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு சாப்டரில் பார்க்குறோம். வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்துபய வச்ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நம அனந்த கோடி வைஷ்ணவருக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரி. யாருக்கும் ரிலேஷன் ஷேரிங்ஸ்